லொக்கேஷன் ஷோ அதெல்லாம் காட்டுறியே என்ன ஆச்சுன்னு நினைப்பீங்க. ஸோ பார்த்திங்கன்னா நான் பிளான் பண்ணது வேறு ஒன்று. பார்த்திங்கன்னா ட்ரெயினில் ட்ராவலிங் பண்ணுறதை அப்படியே காட்டிக்கிட்டு வருவோன்னு தான் நான் பிளான் பண்ணது. ஸோ நான் இன்றைக்கு தான் ஃபஸ்ட்டாக ட்ரெயினில் ட்ராவல் பண்ண போகிறேன். ஸோ அதை உங்களுக்கு காட்டலான்னு வச்சுட்டு தான் நான் வீடியோ எடுக்க ட்ரை பண்ணது. பட் ஆனால் அது அங்கே என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நான் நினச்சது என்னென்னா யாருமே தேர்ட் கிளாஸ் ட்ரெயினில் டிக்கெட்டில் பார்த்திங்கன்னா ஆட்கள் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு அன்றைக்கி தான் ட்ரெயினில் போகிறேன். ஸோ அப்படி தான் இருக்கும்னு அப்படி நினச்சி ஏறினேன்னா ஸோ பார்த்திங்கன்னா நினச்ச மாதிரியே இல்லை. ஸோ அந்த பஸ்ஸில் போவாங்களே ஆட்கள், ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேஷனாக பார்த்திங்கன்னா பஸ்ஸில் ஆட்கள் வந்து ஏறுற மாதிரி ஏறி ஸோ என்னென்னா வீடியோ எடுத்து கலைக்கவும் முடியலாமல் போச்சு, சரியான வீடியோ எடுக்க முடியலாமல் போச்சு. ஸோ அந்தளவுக்கு வச்சு செஞ்சுட்டாங்க இன்றைக்கு ட்ரெயினுக்கு. ஆனால் ட்ரெயின்லேருந்து ஸோ கொழும்புக்கு போகணும். ஸோ வேறு லெவலில் கொழும்புல தான் இப்போ நிற்கிறேன். ஸோ பார்த்திங்கன்னா இன்னும் நிறைய வீடியோஸ்லாம் நாளைக்கெல்லாம் மேக் பண்ணிலாம் போடுவேன். ஸோ நான் வெயிட் பண்ணுங்கள். ஸோ நான் கொழும்பு என் ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன் ட்ரெயினில். ஸோ தனியாக ஃபஸ்ட்டு தனியாக வரதும் இன்றைக்கி தான், ட்ரெயினில் வரதும் இன்றைக்கி தான். ஸோ என்ன ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா ட்ரெயினில் உண்மையாக நல்லா தான் இருந்துச்சு. பட் ட்ரெயினில் பஸ்ஸு வேனில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சத்தியெல்லாம் எடுத்து ஸோ அப்படி தான் கொஞ்சம் கஷ்டப்படுவேன். ஸோ முதல்ல நான் கொழும்பு வந்திருக்கேன், ஃபேமிலியாக வந்திருக்கேன், தனியாக வந்ததில்லை. அவள் பஸ்ஸு வேனில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வயிற்ற வாமிட் வர்ற மாதிரி இருக்கும். பட் ட்ரெயின் பார்த்திங்கன்னா சும்மா சிம்பிளாக கொஞ்சம் ஜாலியாக அப்படியே போயிட்டு வர மாதிரி அப்படியே ஜாலியாக இருந்துச்சு. பட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கிளாஸ் டிக்கெட் புக் பண்ணியிருந்தால் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் நமக்கு அந்தளவுக்கு வசதி இல்லாதபடியாக தேர்ட் கிளாஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு கேள்விப்பட்டேன். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா தேர்ட் கிளாஸ் வந்து புக் பண்ணி வந்தேன் அதுபடி 6 மணிக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா நடந்தது ஏதோ. ஸோ பார்த்திங்கன்னா ஜன்னல் ஓரமாக தான் வச்சுட்டு இதெல்லாம் வியூவெல்லாம் காட்டிட்டு வந்திருப்பேன். ஸோ அந்தளவுக்கு பக்கத்தில் ஆக்கள் முன்னுக்கு ஆக்கள் ஸோ எல்லோரும் ஹெட்ஃபோனெல்லாம் போட்டு நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ எதுவுமே பண்ண முடியாத சுச்சுவேஷன். ஸோ பார்த்திங்கன்னா சரி ஓகே நாம் இப்போ அங்கே கொழும்புல போய் இறங்கினோடனே கழிச்சிக்கலான்னு ஸோ இப்போ தான் வந்து கழிச்சிட்ருக்கேன். செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ கொழும்புலேருந்து ஜெஃப்னாலேருந்து கொழும்பு வருது. ஸோ பார்த்திங்கன்னா நம்ம வேன் பஸ் வரும்போது காசு கொஞ்சம் கூட இருக்கும். ஸோ 1000க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம் 1000க்கு மேலே இருக்கும். ஸோ இது நான் ட்ரெயினில் நீங்கள் வரேன்னா ஃபஸ்ட் கிளாஸுக்கு உண்மையாகவே காசு கூட தான், செகண்டுக்கும் கொஞ்சம் தான். தேர்ட் கிளாஸ் பார்த்திங்கன்னா 600 ஸோ 600 டிக்கெட்டில் ஈஸியாக வந்துடலாம். ஆனால் தேர்ட் கிளாஸில் ஃபேன் இருக்குது. ஸோ கம்ஃபர்டபுளாக கொஞ்சம் இருக்கும். பட் நினைக்கிற அளவுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குமான்னு தெரியாது. பட் ஒரு இருந்து வரலாம் அந்தளவுக்கு. ஜெஃப்னாலேருந்து நீங்கள் டிக்கெட் புக் பண்ணி டிக்கெட் எடுத்து வந்தீங்கன்னா கொஞ்சம் இருந்து வர்ற அளவுக்கு கொஞ்சம் வசதி இருக்கும். ஸோ அதை நான் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் புக் பண்ணி வேண்டாம் வாங்க. உங்களுக்கு நல்ல நீங்கள் ஒரு யூடியூப்பர் ப்ளாக் எடுக்கணும்னு வச்சிங்கன்னா நீங்கள் உண்மையாக ஃபஸ்ட் கிளாஸில் புக் பண்ணிங்கன்னா ஸோ வழியாக கழிச்சிக்கிட்டு ஸோ வழியாக வியூ எல்லாம் எடுத்துக்கிட்டு வேறு லெவலாம். தேர்ட் கிளாஸில் என்ன மாதிரி நீங்கள் வரணும்னா வீடியோ எடுக்க முடியாது, கதைக்க முடியாது. ஸோ அங்கே பார்த்திங்கன்னா எல்லா ஆக்களும் நம்மளே பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ நமக்கு கையெல்லாம் அப்படியே ஷேக் ஆகிரும். பார்த்திங்கன்னா ஆக பார்த்துட்டு இருந்தாங்கன்னா உண்மையில் ஒரு வேறு லெவலான வியூ. ஸோ இப்போ நாம் இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா கொழும்பு. ஸோ கொழும்பில் தான் இருக்கோம், கொழும்பில் தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ கொழும்புல ரூமில் ஸோ இந்த ரூமு ஸோ எல்லாமே ஒரு வ்ளாக் நாளைக்கு வரும். ஸோ இந்த வீடியோ பாருங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிதான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே பண்ணி விட்ருங்க. ஸோ கொழும்புல யார் இருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ உங்களை நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஸோ எத்தனை பேர் கொழும்புல இருக்கீங்க. ஸோ கொழும்புல பார்த்திங்கன்னா சாப்பாட்டுன்னு விட ஸோ வேறு விலையில் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ என்ன மாதிரி சாப்பாடு போகுது, ஸோ என்ன மாதிரி விலை இருப்போது எதுவுமே தெரியலை. நம்ம வேறு கணக்காசு கொண்டு இல்லை. ஸோ கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ என்னென்ன ரேட்டில் இருக்க போது என்னென்ன இருக்குது. ஸோ எல்லாமே விலை கூட்டிட்டாங்க. அதுதான் கொஞ்சம் இதாக இருக்குது. பட் பார்க்கலாம். ஸோ அந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சதுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோவாக பார்க்கலாம். பாய்.